Hi friends, in the video la nama sources of revenue adavad economy oda next topic dhaan paakaporum. So in the topic ana discussions vandu next video paapom. Adukku munadi in the topic related ah nama vandu basic ah sila information dhaan therinjikalam. So idu vandu Indian economy la pathina third topic. Already nama nature of Indian economy 5 year plans Niti Aayog ellam paathidom. Ipo vandu third topic ah sources of revenue paakalam. So Indian economy la sources of revenue nama padikkanona adanudaya topics da enna enna pathina first vandu public finance adha pathi da nama padikka porom adula da revenue endradhu ellame varum. So public finance la pathina mottama vandu 5 types kitta irukku. So adula vandu enna pathina public revenue. Public revenue la adhavadhu government ku eppadi revenue kadaikudhu public da irundhu. So tax, non tax and tax, direct tax, indirect tax, idellam padipom. Second vandu public expenditure. So government ku ipo revenue vandiruchu, idha vandu marupadiyum public kudukonona adha vandu expenditure pannuvanga, adhu enna na vidathila vandu pandranga adha pathi nama therinjikkanum. Next vandu pathina public debt. So debt na kadan, adhavadhu namakkuriya revenue ku adhigama vandu expenditure adhigama irundhadu pathina appo dhaan debt varum. So adhu enna enna reason nala varudhu enna enna debt da irukku adha paapom. And fourth one financial administration. So indha mari kadan varudhilla idhukku correct ah nam administer panna enna enna da pannanum. And fifth one fiscal policy. Idhula vandhu nama public finance na enna, public revenue, public expenditure, public debt adha da indha video la paaka porom. Adutha da pathina financial administration, fiscal policy, idella vandu namakku syllabus la next kuduthirukanga. Adavadhu finance commission, fiscal policy, monetary policy kuduthirukanga. Adula vandu fourth and fifth paapom. Indha video la nama vandu first three paaka porom. Last video la nama planning commission Niti Aayog paathirpom. Adula vandu Niti Aayog oda recent initiatives neenga collect panni paarunga nu sollirundhom. So in the topic la pathina na recent initiative ah budget vandu add panni kuduthirukken. Adhavadhu namakku evlo revenue varudhu, evlo selavu seirom, evlo kadan irukku, idella overall ah cover panni kuduthirukken. So idella tharava paathukonga. So first public finance appadina enna pathina vara revenue adha vandu eppadi selavu pandradhu adha expenditure idha vandu correct ah manage pandradha pathina public finance. So Adam Smith அவர் வந்து பப்ளிக் ஃபினான்ஸை வந்து என்ன சொல்லியிருக்காருனா இஸ் அன் இன்வெஸ்டிகேஷன் இன் டு த நேச்சர் அண்ட் த பிரின்சிபல்ஸ் ஆஃப் த ஸ்டேட் ரெவன்யூ அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர். ஸோ நமக்கு நியூ புக்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய எக்கனாமிஸ்ட் நிறைய கோட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மெயினான கோட்ஸ் தான் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து பப்ளிக் ஃபினான்ஸ் சம்மந்தமாக ஆடம் ஸ்மித் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பப்ளிக் ஃபினான்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 5 மேஜர் சப்டிவிஷன்ஸ் இருக்குது. அது என்னென்னா ரெவன்யூ, எக்ஸ்பெண்டிச்சர், டெப்ட், ஃபினான்ஷியல் அட்மினிஸ்ட்ரேஷன், ஃபிஸ்கல் பாலிசி. இதில் ஃபர்ஸ்ட் 3 தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரெவன்யூ, ரெவன்யூனாலே என்னென்னா இன்னொருத்தவங்கள்ட்டேருந்து நமக்கு வர பணம். பப்ளிக் ரெவன்யூ அப்படின்னா மக்கள்கிட்ட இருந்து கவர்மெண்ட்டுக்கு போகிற பணம். ஸோ அது வந்து ரெண்டு வகையில் வந்து போகும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் மூலமாகவும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நான் டேக்ஸ் மூலமாகவும் போகும். ஸோ அதை தான் நம்ம வந்து டேக்ஸ் ரெவன்யூ, நான் டேக்ஸ் ரெவன்யூ சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் டேக்ஸ் ரெவன்யூ நம்ம எல்லாருமே வந்து இதை வந்து பார்த்துருப்போம். அண்டு நம்ம எல்லாருமே பே பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ டேக்ஸஸ் பார்த்திங்கன்னா நிறைய டேக்ஸ் இருக்குது. இதை வந்து நம்ம டைரக்ட் டேக்ஸ் அண்டு இன்டைரக்ட் டேக்ஸாக பிரிப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் பப்ளிக் ஃபினான்ஸ், அதில் வந்து 5 மேஜர் சப்டிவிஷன் இருக்குது. அந்த 5 மேஜர் சப்டிவிஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் தான் வந்து பப்ளிக் ரெவன்யூ. அந்த பப்ளிக் ரெவன்யூவில் ரெண்டு டைப்பாக வரும், டேக்ஸ் ரெவன்யூ, நான் டேக்ஸ் ரெவன்யூ. அந்த டேக்ஸ் ரெவன்யூவில் பார்த்திங்கன்னா டைரக்ட் டேக்ஸ் அண்ட் இன்டைரக்ட் டேக்ஸ்னு பிரியுது. ஸோ டேக்ஸ் ரெவன்யூ பார்த்திங்கன்னா டைரக்டாகவோ இல்லை இன்டைரக்டாகவோ உங்கள்கிட்ட வந்து பணத்தை வந்து வாங்கிறது. இதே நான் டேக்ஸ் ரெவன்யூ பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து டேக்ஸ் தான் போடாது, அவங்க சில கம்பெனிஸ் தான் நடத்துவாங்க. அது மூலமாக அவங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்ஸ், டிவிடன்ஸ் அண்ட் அவங்க வந்து அவங்களுடைய ஷேர்ஸை வந்து நிறைய பிரித்து தருவாங்க நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸ். அது மூலமாக அவங்களுக்கு கிடைக்கிற டிவிடன்ஸ் அப்புறம் நிறைய இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் IMF, வேர்ல்டு பேங்க் இதில் இருந்தால் கிடைக்கிற ரெவன்யூ. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் டேக்ஸ் ரெவன்யூவில் தான் வரும். இதில் வந்து ஒரு சில டேக்ஸஸ் தான் கொடுத்துருக்கோம், இதை நேம் தான் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இன்கம் டேக்ஸ், கார்பரேஷன் டேக்ஸ், சேல்ஸ் டேக்ஸ்,
இப்போ இந்த டாக்ஸ் ரெவென்யூல டைரக்ட் டாக்ஸ் அண்ட் இன்டைரக்ட் டாக்ஸ் இங்கே தான் நமக்கு வந்து எக்ஸாமில் க்வெஸ்டின் ஏரியா இருக்குது. ஸோ டைரக்ட் டாக்ஸ்னால் நீங்கள் வந்து டைரெக்டாகவே கவர்மெண்ட்டுக்கு வந்து டேக்ஸ் கட்டுவீங்க. இப்போ ஒரு பர்சன் வந்து 10,000 சேலரி வாங்குறாங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு 1% டேக்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த 10,000லேருந்து அவங்க வந்து 100 ருபீஸ் வந்து பே பண்ணுவாங்க. இது வந்து ஒரு நார்மல் பர்சன். இதே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க ஒருத்தவங்க, அவங்களுக்கு அந்த 10 லேக்கில் வந்து 1% அப்படின்னு வரும்போது 10,000 வந்து பே பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் டேக்ஸ் வந்து ஓரளவுக்கு அட்வான்டேஜான டேக்ஸ் தான். பிகாஸ் அவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணால் போதும். ஸோ இதை வந்து ப்ராக்ரெசிவ் டேக்ஸ் கூட சொல்லுவோம். இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து இன்கம் டேக்ஸ் நம்ம பே பண்ணுறது தான். இந்த டைரக்ட் டேக்ஸை ரெக்கமெண்ட் பண்ணுறது யாரும் பார்த்திங்கன்னா சிபிடிடி, சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டைரக்ட் டேக்ஸஸ். இவங்க வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் கீழே ஃபங்க்ஷன் ஆகுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் இன்டைரக்ட் டேக்ஸ். இன்டைரக்ட் டேக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 10,000 சேலரி வாங்குறவர் ஒருத்தவர் ஒரு சோப் போய் வாங்குறார். அந்த சோப்போட ரேட் வந்து ஒரு 20 ருபீஸ். அதில் வந்து ஒரு 10% வந்து இன்டைரக்ட் டேக்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து 2 ருபீஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு போகும். ஒரு ரிச் பர்சன் ஒரு 10 லேக் மந்த்லி ஏர்னிங், அதாவது மந்த்லி அவருக்கு பிஸ்னஸ் மூலமாக வர்றது ஒரு 10 லேக், அவர் போய் அதே சோப் வாங்குறாரு. ஸோ அகெயின் அவரும் அதே 2 ருபீஸ் தான் வந்து பே பண்ணுவார். ஸோ ரிச் பர்சனும் சரி ஒரு புவர் பீப்புளும் சரி யாராக இருந்தாலும் அந்த இன்டைரக்ட் டேக்ஸ் வரும்போது சேம் தான். பட் டைரக்ட் டேக்ஸ் வரும்போது அவங்கவுங்களுடைய அந்த இன்கம் பொறுத்து தான் பே பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் டைரக்ட் டேக்ஸ் வந்து ப்ரோக்ரெசிவ் டேக்ஸ்னும் இன்டைரக்ட் டேக்ஸை வந்து ரெக்ரெசிவ் டேக்ஸ்னும் சொல்கிறோம். இதுக்கான எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டி. ஸோ ஜிஎஸ்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக். இதில் வந்து எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் ஒரு க்வெஸ்சன் கேட்டிருக்காங்க, 1 or 2 questions. இது வந்து ஒரு டாப்பிக்காகவே சிலபஸில் இருக்குது. இதுவும் நம்ம வந்து பின்னாடி பார்ப்போம். ஸோ நம்ம பப்ளிக் ரெவன்யூவில் டேக்ஸ் ரெவன்யூவில் டைரக்ட் டேக்ஸ் அண்ட் இன்டைரக்ட் டேக்ஸ்னால் என்னென்னு பார்த்துட்டோம். ஸோ இந்த ஏரியா வந்து க்வெஸ்டின் ஏரியான்றதுனால இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இதை பற்றி பார்த்துடலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான், டைரக்ட் டேக்ஸ்ன்றது ப்ரோக்ரெசிவ் அண்ட் இன்டைரக்ட் டேக்ஸ் வந்து ரெக்ரெசிவ். டைரக்ட் டேக்ஸ் வந்து இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ண யூஸ் ஆகுது, ஆனால் இன்டைரக்ட் டேக்ஸ் வந்து இன்ஃப்ளேஷனை கொஞ்சம் அதிகப்படுத்துது. இதில் ப்ரோக்ரெசிவாக இருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து பேர்டன் வந்து கொடுக்காது. ஸோ டைரக்ட் டேக்ஸ் வந்து கெனாட் பி ஷிஃப்டட் பேர்டன். இதே இன்டைரக்ட் டேக்ஸ் பார்த்திங்கன்னா பேர்டனை வந்து ஷிஃப்ட் பண்ணுது. இதில் வந்து நம்ம டைரக்ட் டேக்ஸ் எடுத்தால் மெயினாக இன்கம் டேக்ஸ் தான் சொல்லுவோம், பட் இன்டைரக்ட் டேக்ஸ் எடுத்தால் நிறைய டேக்ஸஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. பிகாஸ் உங்களுக்கு எக்ஸாமில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அது என்ன டேக்ஸ் கூட கேட்பாங்க. எக்ஸைஸ் டியூட்டி, சேல்ஸ் டேக்ஸ், கஸ்டம் டியூட்டி, என்டர்டைன்மெண்ட் டேக்ஸ், சர்வீஸ் டேக்ஸ். ஸோ எக்ஸைஸ் டியூட்டின்றது ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறவங்க பே பண்ணுறதுக்கான டேக்ஸ் தான் எக்ஸைஸ் டியூட்டி. சேல்ஸ் டேக்ஸ் ஒரு பொருளை விற்கும்போது பே பண்ணுறதுக்கான டேக்ஸ் தான் சேல்ஸ் டேக்ஸ். ஸோ எக்ஸைஸ் டியூட்டி வந்து மேனுஃபேக்சரருக்கு போகும், சேல்ஸ் டேக்ஸ் வந்து ஷாப்கீப்பருக்கு போகும். கஸ்டம்ஸ் டியூட்டி வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு ப்ராடக்ட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது போடுறது தான் கஸ்டம் டியூட்டி. என்டர்டைன்மெண்ட் டேக்ஸ் அது நேம்லேயே இருக்குது, என்டர்டைன்மெண்ட்டுக்கான இது பே பண்ணுறது. சர்வீஸ் டேக்ஸ் அதே மாதிரி தான், இந்த கம்யூனிகேஷன் ஓரியன்டாக டெலிஃபோன் பில்ஸ், இன்சூரன்ஸ் அதுக்கு தான் போகிறதான் சர்வீஸ் டேக்ஸ். ஸோ கவர்மெண்ட்டோட டேக்ஸ் ரெவன்யூ பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட் 2020க்கான டேக்ஸ் ரெவன்யூ வந்து டேக்ஸ் மூலமாக கிடைச்ச ரெவன்யூ எவ்வளோனா 24,23,020 crore. இதில் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா 7,84,181 crore வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து எக்ஸாம் கேட்க மாட்டாங்க, பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பட்ஜெட்டில் எவ்வளோ அலோகேட் பண்ணுறாங்க, எவ்வளோ ரெவன்யூ வருது, எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் ஆகுறது எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஒவ்வொரு இதுலேயும் இருக்குது. ஜிஎஸ்டி மூலம் நமக்கு 6,90,500 crore கிட்டே கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டர்லேயும் இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு தடவை கோத்ரூ பண்ணிக்கோங்க. இது போலவே நான் டேக்ஸ் ரெவன்யூ மூலம் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னா 3,85,017 crore. ஸோ டேக்ஸ் ரெவன்யூ தான் கவர்மெண்ட்டுக்கு வந்து அதிகம் நான் டேக்ஸ் ரெவன்யூவோட. ஸோ டேக்ஸ் ரெவன்யூ அண்ட் நான் டேக்ஸ் ரெவன்யூ ரெண்டுத்தையும் சேர்த்தா எவ்வளோ கிடைக்குதுன்னா 20,23,926 crore. இவ்வளோ பணம் வந்து கவர்மெண்ட்டை இருக்குது. 20,23,20,926 crore இதை வச்சுட்டு தான் இந்த 1 இயர் அவங்களுடைய ஸ்பெண்டிங் வந்து இருக்கும். ஸோ நான் டேக்ஸ் ரெவன்யூவில் பாருங்கள், கவர்மெண்ட்டுக்கு கிடைச்ச கிராண்ட்ஸ்னால் மானியம், இது வந்து
அதர் கண்ட்ரிஸ் அதாவது நெய்பரிங் கண்ட்ரிஸ்லேருந்து வரும், அப்படி இல்லைனா இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்லேருந்து வரும், ஏதாவது ஃபண்டுக்காக தருவாங்க. ஸோ 8-12 crore வந்து கிராண்ட்ஸாக கிடச்சிருக்கு. ஸோ ஓவரால் நம்ம வந்து பப்ளிக் ரெவன்யூனா என்னன்னு ஓரளவுக்கு டீட்டெயிலாக பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர். பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர் இப்போ கவர்மெண்ட்டை பணம் இருக்குது, இதை வந்து எப்படி எப்படி தான் செலவு பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஜென்ரலாக சேலரி, பென்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து எக்ஸ்பெண்டிச்சரில் தான் வரும். இதில் வந்து நமக்கு எப்போவுமே வந்து ஒரு கடன் இருக்க காரணம் என்னன்னு பார்த்திங்கன்னா நம்ம சில இதுக்கு தான் அதிகமாகவே செலவு பண்ணுறோம். அதாவது சப்சிடிஸ், மானியம், இந்த ரேஷன் ஷாப்பில் பொருள் தர்றது, ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறது, டேம் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், டிஃபென்ஸ்க்கான எக்ஸ்பெண்டிச்சராக இருக்கட்டும். ஸோ இதில் வந்து நம்ம அதிக அளவு வந்து செலவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து எப்போவுமே எக்ஸ்பெண்டிச்சர் வந்து அதிகமாக இருக்குது கிடைக்கிற ரெவன்யூவை விட. ஸோ நம்ம எது எதுக்கு தான் செலவு பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ஸோ பாருங்கள், ஃபுட் சப்சிடிஸ்க்காக 1,15,570 crore கிட்ட ஸ்பெண்ட் பண்ணுறோம். அண்ட் எஜுகேஷனுக்காக ஒரு 67,000 crore, அண்டன்ஸ்க்காக ஒரு 3 lakh crore, பென்ஷனுக்காக ஒரு 2 lakh crore. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபெர்டிலைசருக்கு, பெட்ரோலியம்க்கு, அப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட், இதே இந்த மாதிரி இதுக்கு தான் ரிட்டர்ன்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து கிடைக்காது. பட் இருந்தாலும் இதுக்கு தான் வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இங்கே என்ன ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா, இதுக்கு தான் வந்து அதிக அளவு செலவு பண்ணுறது தான் ப்ராப்ளம். அதுக்காக செலவு பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ இதுக்கான ஸ்பெண்டிங் எல்லாமே கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு ஃப்யூச்சரில், இப்போ செலவானாலும் ஃப்யூச்சரில் வந்து நிறைய ப்ராப்ளம் வந்து தடுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் டெப்ட். இப்போ தான் நம்ம பார்த்தோம் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாக இருக்குது, ஸோ அப்போ கண்டிப்பாக கடன் வரும். அது என்னென்னு பார்ப்போம். கடன் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து இன்டர்னலாகவும் வாங்குவாங்க, எக்ஸ்டர்னலாகவும் வாங்குவாங்க. இன்டர்னலானால் இப்போ நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஒரு சேவிங்ஸ் பண்ணுறீங்கன்னா அதை கவர்மெண்ட் ஒரு பர்டிகுலர் டைம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் சேர்த்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் த லோன்ஸ். அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னலாக நம்ம வேர்ல்டு பேங்க், IMF அவங்கள்ட்ட இருந்து தான் கடன் வந்து வாங்குகிறோம். எது எதுக்காக பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு, வார் அண்ட் ப்ரிப்பரேஷன் ஆஃப் வார், இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து கடன் வாங்கிக்கிட்டு இருக்கோம். எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ரெவன்யூ, எக்ஸ்பெண்டிச்சர், டெப்ட் இது எல்லாமே உங்கள் வீட்டில் ஒரு ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் இருக்குல்ல, ஸோ அது கூட லிங்க் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா இன்னும் ஈஸியாகவே புரியும். ஸோ 2020க்கான பட்ஜெட்டில் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பணம், கையில் இருக்கணும் 30,42,230 crore. செல் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா 30,42,230 crore. பிகாஸ் நம்மக்கிட்ட இருக்கிறது அவ்வளோதான், அதை வந்து எப்படி எப்படி தான் ஸ்பெண்ட் பண்ணணும் அதை வந்து அந்தந்த செக்டருக்கு ஏற்ற மாதிரி அலோகேட் பண்ணியிருப்பாங்க. இதனால் நமக்கு ஏற்பட போகிற டெஃபிசிட், பற்றாக்குறை, அதாவது இப்போ இவ்வளோதான் பணம் இருக்குது, இவ்வளோதான் செலவு செய்ய போகிறோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம ஏற்கனவே வாங்கின கடனை தான் அடைக்க முடியாமல் போகுது. ஸோ அதுதான் என்னென்னு பார்த்திங்கன்னா ஃபிஸ்கல் டெஃபிசிட், ரெவன்யூ டெஃபிசிட் இப்படி தான் பிரிப்பாங்க. ஃபிஸ்கல் டெஃபிசிட் வந்து 3.5% ஆஃப் ஜிடிபி, நம்ம ஜிடிபியில் நம்ம கிட்ட இருக்கிற ப்ரொடக்ஷனில் 3.5% ஃபிஸ்கல் டெஃபிசிட் மட்டும் இருக்குது. ரெவன்யூ டெஃபிசிட் வந்து 2.7% இருக்குது. ஸோ ரெவன்யூ டெஃபிசிட்னா என்ன, ஃபிஸ்கல் டெஃபிசிட்னா என்னன்னு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை மீறி நம்ம வந்து செலவு பண்ணுறோம் பாருங்கள், அதுதான் ரெவன்யூ டெஃபிசிட். இது வந்து ஒரு ஓவர் பீரியட் ஆஃப் ஒரு 1 year, 2 year, 3 year, 4 year, 5 year இந்த மாதிரி அக்குமுலேட் ஆகி வருது பாருங்கள் மொத்தமாக. ஸோ அதுதான் வந்து ஃபிஸ்கல் டெஃபிசிட். ஸோ இது வந்து ஓவராலாக சோர்சஸ் ஆஃப் ரெவன்யூ பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த டாப்பிக்லேருந்து என்னென்ன க்வெஸ்சன்ஸ் தான் TNPSC கேட்டிருக்காங்கன்றதை பார்ப்போம். PDF டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அண்ட் உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸ் தாங்க. அண்ட் மறக்காமல் ஸ்மார்ட் ஐடியாஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். தேங்க்யூ.